அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே 1. அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். பேபி, இந்த தொழிலாளர் தினம் ஏன் கொண்டாடுறாங்க? தொழிலாளர் தினம் ஏன் கொண்டாடுறாங்கன்னா 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுல தொழிலாளர்கள் 15 மணி நேரத்துல இருந்து 18 மணி நேரம் வேலை பார்த்துருக்காங்க. பெரிய பெரிய நாடுகள்ல, அதிக தொழிற்சாலை உள்ள நாடுல 15 மணி நேரத்துல இருந்து 18 மணி நேரம் வேலை வாங்கியிருக்காங்க. அதை பார்க்க முடியாத மக்கள் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. போராட்டத்துல இறங்கி 1830 ஆரம்பிச்ச போராட்டம் 1890 தான் முடிவுக்கு ஓரளவுக்கு வந்திருக்கு. அதுவும் மே 1ஆம் தேதி 1890ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும்னு இந்த போராட்டத்துல முடிவு வந்திருக்கு. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் விளையாட்டுன்னு பிரிச்சிருக்காங்க. அதனாலதான் மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஓ, அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு 8 மணி நேரம் வேலைன்னு பிரிச்சாங்களா? ஆமா. அப்பனா அதுக்கு முன்ன 18 மணி நேரம் பார்த்துருக்காங்க. அந்த மக்கள்லாம் பாவம் தானே, கொத்தடிமையா வேலை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஈடுபட்டு இந்த தொழிலாளர்களுக்காக 8 மணி நேரம் வேலையை குறைச்சிருக்காங்க. இதுதான் தொழிலாளர் தினம். அதுவும் இந்தியாவிலேயே முத தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்ட மாநிலம் எது சொல்லு? நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம சென்னையில தான் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அப்படியா? எனக்கு நீ சொல்லிதான் தெரியும். இந்த தொழிலாளர் தினத்துக்கு வரலாறே நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். சரி, அனைவருக்கும் மீண்டும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.